ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாவேஷ் ஜோஷி சூப்பர் ஹீரோங்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பர் ஹீரோ படத்தை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்திலேயே சூப்பர் ஹீரோ மாதிரி ஒருத்தவன் ட்ரெஸ் பண்ணிட்டு சுற்றி உள்ள ரவுடிங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆனால் அந்த ரவுடிங்க இவங்க எல்லாருமே கையில் உள்ள கத்தி எடுத்துக்கிட்டு இவனோட மேலே குத்திடுறாங்க. அதே மாதிரி அவனோட முகத்தில் வந்து அந்த ஒரு மாஸ்க்கை கழட்டுறாங்க. கழட்டின அடுத்த சீனை இந்த படத்தோட டைட்டிலை போட்டு இப்போ ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸாக போல காட்டுறாங்க. இதில் கண்ணாடி போட்ட ஒருத்தவன் இருக்கான இவனுக்கு வந்து சூப்பர் ஹீரோஸ் கதை எழுதுனா ரொம்பவே பிடிக்கும். இப்போ கூட வந்து ஒரு சூப்பர் ஹீரோ கதையை தான் எழுதிக்கிட்டு இருக்கான். பக்கத்திலேயே பார்த்தா பாவேஷ் அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு பக்கத்துல தான் இந்த படத்தோட ஹீரோ இருக்காரு. இவங்க 3 பேருமே எந்த ஒரு போராட்டமா இருந்தாலுமே கலந்துப்பாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து பெரிய ஒரு நாடா மாத்தணுங்கிறதா இவங்களோட ஆசையுமே. அதே மாதிரி சிக்னல்ல வந்து நின்று போவாங்க. பக்கத்துல போலீஸ் யாருமே இல்லாட்டியுமே வந்து சிக்னல்ல நின்று தான் போவாங்க. அதே மாதிரி நடுவில் கூட பெரிய ஒரு போராட்டத்திலலாம் கலந்துக்கிட்டாங்க. அப்பதான் பாவேஷ்க்கு ஒரு பிளான் தோணுது. என்னன்னா, நாம எதுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணக்கூடாது, அதுல வந்து என்னென்னலாம் தப்பு நடக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் போல ஒரு மாஸ்க் எடுத்து போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி சூப்பர் ஹீரோஸ் கதை எழுதுவானே அவன் பார்த்தா கையில் உள்ள ஒரு கேமராவை போல எடுத்துக்கிறான். அந்த பாவேஷ் ஹீரோ இவங்க 2 பேருமே சேர்ந்துக்கிட்டு மரம் வெட்டுறது இது எல்லாத்தையுமே தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஊரில் என்னென்னலாம் தப்பு நடக்குதோ சின்ன சின்ன தப்பு இது எல்லாத்தையுமே தடுத்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் இவங்க யாருமே ரோட்டில் இல்லாதப்ப வந்து சிக்னல் போட்டுமே சில ஆளுங்க வந்து அந்த சிக்னலை கண்டுக்காம வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி போகிற வண்டி இது எல்லாத்துக்கும் நடுவுலையுமே வந்து நின்று சிக்னலில் எப்போ க்ரீன் லைட் காட்டுதோ அப்போ தான் அவங்க வழியே விடுவாங்க. இந்த மாதிரியான சில சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அவரோட ஃப்ரெண்டு கிட்ட போய் நாங்கள் தான் வந்து அந்த ஒரு இன்ச் ஆஃப் அப்படிங்கிற ஒரு சேனலை வச்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் எல்லாமே டிசியில் ஒரு சூப்பர் ஹீரோஸ் மாதிரி நைட் நேரத்தில் மட்டும்தான் நாங்கள் வெளியில் வருவோம், சின்ன சின்ன தப்பு இதெல்லாமே நாங்கள் தடுத்து நிறுத்துவோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பின்னாடியே பார்த்தா ஒரு லேடி இதெல்லாமே காதில் வாங்கிட்டு நீங்கள் பண்ணுறது எல்லாமே வந்து வேஸ்ட்டு தான், இப்போதைக்கு மக்கள் எப்படி ரூல்ஸை மதிக்க மாட்டேங்கிறாங்களோ கொஞ்சம் வருஷம் கழிச்சு நீங்களுமே அப்படி தான் பண்ணுவீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஹீரோமே வந்து நாங்கள் ஒன்றும் அப்படிலாம் பண்ண மாட்டோம், நாங்கள் எப்போதுமே வந்து ரூல்ஸை மதிச்சு தான் நடப்போங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஹீரோக்கு பின்னாடி ஒரு லேடி பேசுனாங்களே, அவங்க யார் அப்படின்னு பார்த்தா இவங்க தான் அந்த படத்தோட ஹீரோ. பாவேஷ் ஹீரோமே வந்து மாஸ்கா போல போட்டுக்கிட்டு சிக்னலில் நிற்காத ஒருத்தவனை தடுத்து நிறுத்துறாங்க. ஆனால் அவனுமே கடுப்பாக்கி காரை விட்டு கீழே இறங்கி உங்க 2 பேரோட மூஞ்சிலுமே குத்திடும். அதனால பாவேஷ் ஹீரோமே வந்து நாமளுமே இவனை மாதிரி சண்டை போட கத்துக்கணும், இவனை மாதிரி எவனாவது ஒருத்தவன் நம்மளை அடிக்கிறதுக்காக வந்தானா அவன் கூடயுமே நம்ம நின்று சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கராத்தே கிளாஸ்ல போய் சேர்றாங்க. இப்படியே கொஞ்சம் வருஷம் போல ஆகுது. அதே மாதிரி ஹீரோக்குமே பார்த்தா ஒரு வேலை கிடைக்குது. அதே மாதிரி கண்ணாடி போட்டுட்டு ஒருத்தவன் கதை எழுதிக்கிட்டு இருப்பான், அவனுக்குமே பார்த்தா வேலை கிடைக்குது. ஆனா பாவேஷ்க்கு மட்டும்தான் வேலை கிடைக்கல. பாவேஷ் வந்து இதே சேனலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். வர்ற வேலை இது எல்லாத்தையுமே வந்து விட்டுறான் இந்த ஒரு சேனலுக்காக. அப்படியே ஒரு 5 வருஷம் போல ஆகுது. ஹீரோட பாஸ்மேனார ஹீரோ கிட்ட போய் நீ யூஎஸ்க்கு நீ கிளம்ப போற, ஏன்னா உனக்கு அங்கே தான் நாங்கள் வேலை கொடுத்துருக்கோம், நீ நல்லா வேலை பார்க்குறதுனால நீ அங்கே போய் வேலை பாரு, அது மாதிரி உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோமே சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம யூஎஸ்க்கு போகலாமா வேணாமாங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வந்து ஹீரோ காரை ஓட்டிக்கிட்டு போறாரு. அது மாதிரி பக்கத்திலேயே பார்த்தா பாவேஷ் பின்னாடி வந்து அந்த கண்ணாடி போட்டவன் உட்காந்துருக்கான். அப்போ ஹீரோ ஓட்டிக்கிட்டே போகும்போது பார்த்தா நடுவில் இப்போ ஒரு சிக்னல் போடுறாங்க, ரெட் லைட் போல எரியுது. ஆனால் ஹீரோ அதை கண்டுக்காம வேகமாக காரில் போய்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் உள்ள பாவேஷும் வந்து கடுப்பாகி நீயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் மாதிரியுமே மாறிக்கிட்டு இருக்க, நீ ரூல்ஸே நீ மதிக்க மாட்டேங்கிற, நீ நின்று தான் போகணும், போ கார் எடுத்துட்டு நீ திரும்ப பின்னாடி போ அப்படின்னு சொல்லும்போது ஆனால் ஹீரோ அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. இதனால பார்த்தா அவங்க 2 பேருக்கு நடுவில் சண்டையே வந்துருது. கொஞ்ச நேரத்தில் ஹீரோமே வந்து நாமளுமே எல்லாரும் மாதிரியுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியுமே கார் எடுத்துட்டு பின்னாடி போய் அந்த ஒரு சிக்னலில் நின்றுட்டு திரும்ப அந்த ஒரு இடத்த விட்டு கிளம்புறாரு. பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக ஹீரோ ஒரு டாக்குமெண்ட்டை ஃபில் பண்றாரு. ஆனால் ஹீரோட முதல் எழுத்து மட்டுமே வந்து ஒரு தண்ணி பட்டு போல அலைஞ்சிருது. ஆனால் அது ஹீரோக்கு சுத்தமாக தெரியல. அதே மாதிரி வந்து பாஸ்போர்ட்டுமே எங்களால் கொடுக்க முடியாது, ஒரிஜினல் நீங்கள் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆனால் ஹீரோமே இதுதான் ஒரிஜினல், ஆனால் தண்ணி பட்டு அலைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லும்போது ஆனால் யாருமே வந்து பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி போலீஸ் கிட்டையுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா போலீஸுமே வந்து எங்களுக்கு பணத்தை முதல்ல கூட இன்னொன்று ஒரு ஒரிஜினல் டாக்குமெண்ட் உனக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ஆனால் ஹீரோ முதல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனால் பாஸ்போர்ட் இருந்தால் தான் நம்மளால அமெரிக்கா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸுக்குமே வந்து பணத்தை போல கொடுக்குறாரு. ஆனால் இது பார்த்தா ஹீரோக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அடுத்த சீனே பார்த்தா பாவேஷ் ஒரு மாஸ்கை போல போட்டுக்கிட்டு அதே மாதிரி கையில் உள்ள கேமராவை எடுத்துட்டு ஒரு ஆளோட வீட்டுக்கு போறான். இந்த ஆள் பார்த்தா ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்காரு. அதே மாதிரி இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள சுத்தமாக தண்ணி வர்றதே கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து விடுற தண்ணி அப்படி எங்கே தான் போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே வந்து இந்த ஒரு விஷயத்தை அவங்களுமே வந்து பெருசாக கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால தான் வந்து பாவேஷ் கிட்ட இதை சொல்றாரு, என்னையால முடிஞ்ச ஹெல்ப் நான் உங்களுக்கு பண்றேன், அதே மாதிரி இந்த ஒரு தண்ணி எங்க தான் போகுதுங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ள ஒரு கேமரா போல எடுத்துட்டு அந்த ஒரு பைப் லைனே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது பார்த்தா இந்த பைப்புக்குள்ளேயே வந்து எக்ஸ்ட்ராவா இன்னும் சில பைப் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இந்த பைப் வந்து கவர்மெண்ட் போடவே இல்லை. பைப் எங்க தான் போகுதுங்கிற மாதிரி இந்த ஒரு பைப்பை ஃபாலோ பண்ணி போகும்போது பார்த்தா ஒரு கம்பெனியில் வந்து லாரியா நிறைய தண்ணி இதெல்லாமே வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பணத்துக்காக. அந்த லாரிக்குள்ள தான் இந்த தண்ணி இதெல்லாமே போய்கிட்டு இருக்காது. கவர்மெண்ட்டுக்கே தெரியாம கவர்மெண்டோட தண்ணி இதெல்லாமே வந்து உங்க திருடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பாவேஷ் அப்லோட் பண்றாரு. ஆனா இந்த வீடியோ பார்த்தா அந்த அளவுக்கு ஒன்றும் வியூஸ் போகல. ஆனா அந்த கம்பெனியோட ஓனர் இருக்கான அவனுக்கு தெரிஞ்சு போயிடுது, அதாவது தண்ணி திருடுறான்னு அவனுக்கு தெரிஞ்சு போயிடுது. அவனுமே ஒரு அடியாளுக்கு ஃபோன் பண்ணி நம்ம தண்ணி திருடுற விஷயத்த வந்து இன்ச் ஆஃப் அப்படிங்கிற சேனலுக்கு ஒரு கிளம்ப சொல்லியிருக்கான். ஆனா அவனை கொன்னுட வேணாம், ஆனா அவனை பயங்கரமா அடிக்கணும், அடுத்த தடவை வந்து நம்ம கிட்ட அவன் பிரச்சனையே பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த இன்ச் ஆஃப் சேனல்ல வந்து வீடியோ எடுத்து போட்டான்னா அந்த பையனையுமே வந்து கண்டுபிடிச்சு அவனோட கை கால எல்லாமே உடச்சு போட்டுருங்கிற மாதிரி சொல்றாரு.
உடனே இவனுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண அந்த ஒரு வயசான ஆள் இருக்காருல அவரையுமே போட்டு பயங்கரமா அந்த ஆளுங்க அவங்க எல்லாமே அடிச்சிடறாங்க. இவருமே நேரா அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காரு. அதே அப்பார்ட்மெண்ட்லயே பார்த்தா பாவேஷ் இருக்கான்னு அவனுமே உட்காந்துருக்கான். உடனே மலையில நனைஞ்சுக்கிட்டு வர இந்த ஒரு தாத்தாவை போல பார்த்துட்டு வேகமா ஓடி வந்து உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா அவரோட மேலேருந்து ஒரே ரத்தமா வந்துகிட்டு இருக்கு. பாவேஷ் இந்த ஒரு பிரச்சனை யோசிச்சுக்கிட்டே ஒரு கடையில உட்காந்துருக்கான். இந்த கடைக்கு தான் வந்து ஹீரோ அதே மாதிரி இந்த கண்ணாடி போட்டோம் இருக்கான்னு அவங்க 2 பேருமே வருவாங்க. அவங்க 2 பேருமே இந்த இடத்துக்கு வராங்க. ஹீரோவை பார்த்து இந்த ஒரு பாவேஷுமே நீ பாஸ்போர்ட் இதெல்லாமே எடுத்துட்டு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இவனுமே வந்து நான் எடுத்துட்டேங்கிற மாதிரி சொல்றான். அப்படியே அவங்க 2 பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோமே அந்த ஒரு தண்ணி பிரச்சனையை பத்தி போல கேட்கிறாரு. ஆனா எதிரில் உள்ள பாவேஷுமே வந்து ரொம்பவே கோவமா இருக்கு. எதுக்கு இன்னுமே இந்த ஒரு சேனலை வச்சிருக்க 5 வருஷமா இந்த ஒரு சேனலை வச்சிருக்க ஆனா இப்போ வரைக்குமே வந்து உன்னோட சேனல்ல போனது மொத்தமா வெறும் 400 வியூஸ் மட்டும் தான். இது எல்லாமே வந்து வேஸ்ட் தான், இதை நீ விட்டுடு அப்படின்னு சொல்லும்போது ஆனா இதை கேட்ட எதிரில் உள்ள பாவேஷுமே வந்து கடுப்பாகி நம்மளோட நாட்டை வந்து நான் மாத்தணுங்கிற மாதிரி தான் இந்த ஒரு சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒன்ன மாதிரி நான் ஒன்று சாதாரண ஒரு கம்பெனியில் ஒன்று வேலை பார்த்துக்கிட்டு அதே மாதிரி வேற ஒரு நாட்டில் போய் நான் வேலை பார்க்கறதுக்காக போல நம்ம நாட்டுக்காக தான் வந்து நான் இந்த சேனல் எல்லாமே ஓப்பன் பண்ணுங்கிற மாதிரி பேசுகிறேன். இதை கேட்ட ஹீரோமே வந்து கடுப்பாகி இப்போ பாவேஷ் ஹீரோ உங்க 2 பேருக்கு நடுவில் பார்த்தா சண்டை நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஹீரோ கையில் உள்ள ஒரு ஃபோனை போல எடுத்துக்கிட்டு எப்போதுமே இப்படி தானே நீ வீடியோ எடுப்பேன், நான் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன், நீ இந்த நாட்டை பற்றி என்னெல்லாம் உனக்கு தோணுதா அது எல்லாத்தையுமே நீ பேசுங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த பாவேஷுமே வந்து அதெல்லாம் ஒன்றும் முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்புறான். ஆனால் ஹீரோ திரும்ப பாவேஷை பிடிக்கும் போது உடனே பாவேஷுமே கடுப்பாகி கவர்மெண்ட் போலீஸ் உங்க எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கான். எதுக்காகனா வந்து இப்போதைக்கு ஒரு தண்ணி பிரச்சனை வந்ததில்ல, அதனால தான் பயங்கரமா திட்டிட்டு இருக்கான். திட்டிட்டு இந்த ஒரு இடத்த விட்டு போறான். அப்படி போகும்போது பார்த்தா ஹீரோட மூஞ்சிலே குத்திட்டு வர பேர். அடுத்த நாள் பாவேஷுமே நிறைய ஹீரோ கிட்ட போய் சாரி சொல்றதுக்காக போகும்போது ஆனா ஹீரோ வந்து ஒரு கட்டு போட்டிருக்காருல அதை பார்த்து பாவேஷுமே வந்து சிரிச்சிடறான். உடனே கடுப்பான ஹீரோமே வந்து இதை பார்த்து அவனுக்கு என்ன சிரிப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ரூமை போய் லாக் பண்றான். லாக் பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா இவன்கிட்டயுமே அதே இமெயில் ஐடி இருக்கு, அதாவது இந்த பாவேஷ் வச்சிருக்கிற அதே இமெயில் ஐடி இருக்கு. அதுல பார்த்தா நேத்து எடுத்த வீடியோவை அப்படியே அப்லோட் பண்ணி லாஸ்டா போட்ட வீடியோ கூட அந்த அளவுக்கு வியூஸ் போல. ஆனா இந்த வீடியோ பார்த்தா பயங்கரமான வியூஸ் போக ஆரம்பிக்குது. அதே மாதிரி நியூஸ் சேனல் இது எல்லாத்துலயுமே போடுறாங்க. எதுக்காகனா வந்து பாவேஷ் வீட்டுக்கு வெளியில நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் உங்க எல்லாமே நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே எதுக்காக நிக்கிறாங்கன்னு பார்த்தா ஏன்னா பாவேஷ் வந்து இந்தியா கவர்மெண்ட் இது எல்லாத்தையுமே பத்தி திட்டிக்கிட்டு இருந்தாங்க, அதனால கடுப்பாகி நிக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே பார்த்தா அவங்க ஒன்றும் கடுப்பாகிலாம் நிக்கல, ரூல்ஸை மதிச்சு நடங்குங்கிற மாதிரி பாவேஷ் சில கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒம்பளத்திருக்கான். அவனுங்க எல்லாமே வந்து கடுப்பாகி தான் இப்போ பாவேஷோட வீட்டுக்குள்ள பூந்து அதே மாதிரி பாவேஷை வெளியில தூக்கிட்டு வந்து பாவேஷை போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா இவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, இவன் நம்மளோட நாட்டையே வந்து அழிக்கிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கான், இவன் ஒரு டெரரிஸ்ட், அதனால தான் நம்மளோட நாட்டை அவன் இப்படி திட்டிட்டு இருக்கான், அதை நம்மளோட நாட்டிலே பிறந்துட்டு நம்மளோட நாட்டை இப்படி திட்டுறான், இவன் ஒரு டெரரிஸ்ட்னு சொல்லிட்டு பாவேஷை போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தா இப்போ நியூஸ்ல பரவிக்கிட்டு இருக்கு. அடிப்பட்ட பாவேஷை போலீஸ் எல்லாமே வந்து தூக்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பதிலாக வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போறாங்க. அது மாதிரி எதிரிலேயே பார்த்தா தண்ணி இதெல்லாமே திருடிக்கிட்டு இருக்கான ஒருத்தவன் அவனோட அடியால் ஒருத்தன் வரான். அவன் நேரம் பாவேஷ் கிட்ட போய் எங்களோட கம்பெனி கிட்டே நீ ஒம்பளத்துக்கிட்டு இருக்க, இனிமேலுமே எங்க கம்பெனியை பத்தி நீ ஏதாவது உன்னோட சேனல்ல நீ சொன்னா உன்னோட கை கால் இதெல்லாமே வந்து நாங்கள் உடச்சிருவோம், அப்படி இல்லாட்டி உன்னை நாங்கள் கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாவேஷை மிரட்டி இந்த ஒரு இடத்த விட்டு அழைச்சிட்டு போறாங்க. நம்மளோட ஃப்ரெண்டுக்கு நாமளே பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டோம், இப்போதைக்கு வெளியில உள்ள எல்லாருமே நம்மளோட ஃப்ரெண்டை டெரரிஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்றாங்களேன்னு இப்போ ஹீரோமே ஒரு பக்கம் போல அவரோட ஃப்ரெண்டை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா பாவேஷ் இருக்காருல அவர் சுத்தமா ஹீரோட மேல கோவப்படவே இல்லை. ஏன்னா இப்போ பாவேஷ் வந்து அந்த ஒரு கம்பெனியோட மேல தான் செம்ம கடுப்புல இருக்கான். அதே மாதிரி கடைசியாக ஒரு வீடியோ போல எடுக்கிறான். எதுக்காகனா இந்த ஒரு வீடியோ கூட என்னோட கடைசி வீடியோவா இருக்கலாம், ஏன்னா இதுக்கு மேல நான் கூட செத்துடலாம், ஏன்னா அந்த கம்பெனியில் உள்ளவங்க தான் வந்து அந்த தண்ணி இதெல்லாமே திருடிக்கிட்டு இருக்காங்க, அது ஆதாரத்தோட நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த ஒரு இடத்துக்குள்ள நான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாரி இது எல்லாமே வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த ஒரு இடத்துக்குள்ள யாருக்குமே தெரியாம உள்ள போறான். உள்ள போயிட்டு அந்த வீடியோ இதெல்லாமே எடுக்கிறதுக்காக போகும்போது பார்த்தா ஆனா அந்த இடத்துல வாட்ச்மேன் இவங்க எல்லாமே இருப்பாங்கல்ல இவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ பாவேஷை பிடிக்கிறதுக்காக வராங்க. ஆனா பாவேஷுக்கு வந்து நல்லாவே சண்டை போட தெரியும், ஏன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோ பாவேஷ் இவங்க 2 பேருமே ஒரு கராத்தே கிளாஸ்ல போய் கத்துக்கிட்டாங்கல்ல, ஆனா ஹீரோ மட்டும்தான் அந்த ஒரு கிளாஸ் விட்டு போயிட்டாரு. இப்போ வரைக்குமே வந்து பாவேஷ் அதே கராத்தே கிளாஸ்ல இன்னும் கராத்தே கத்துக்கிட்டு தான் இருக்காரு. இங்க உள்ள எல்லாருமே போட்டு பாவேஷ் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆனா பக்கத்துல உள்ள எல்லாருமே வந்து பாவேஷை போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. ஏற்கனவே பாவேஷ்க்கு சரியான அடி வர, அதனால அதே இடத்துல பயங்கரமா அடிச்சு இப்ப பாவேஷை கீழே போட்டு அவனோட கழுத்தை நெரிச்சு இதே இடத்துல கொன்னுறாங்க. போலீஸுமே பார்த்தா இப்போ ஹீரோக்கு ஃபோன் பண்றாங்க. ஹீரோமே வேகமா இப்போ மார்ச்சுரிக்கு வராரு. அப்ப பக்கத்துல உள்ள போலீஸுமே வந்து ஹீரோவை பார்த்துட்டு பாவேஷை வந்து ஒரு லாரி விட்டு தூக்கிட்டு அதனாலதான் ஒரு செத்துட்டாருங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ பாவேஷோட உடம்பை எரிச்சிடுறாங்க. கடைசியா பாவேஷ் ஒரு வீடியோ எடுத்தோன்னா அந்த வீடியோ பார்த்தா இப்போ ஹீரோட கையில கிடைக்குது. ஆனா இந்த வீடியோ இன்னுமே வந்து பாவேஷ் யூடியூப்ல போடவே இல்லை. இந்த ஒரு வீடியோவை பார்த்த பிறகு தான் தெரியுது ஹீரோக்கு பாவேஷ் எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி. பாவேஷ் நம்மளால தான் செத்துட்டாங்கிற மாதிரி நினைச்சு வந்து ஹீரோ என்ன நினைக்கிறாருன்னா கண்டிப்பா வந்து அவன் ஆக்சிடென்ட்ல அவன் சாகல, அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அவனை கொண்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் கூட வந்து கராத்தே கத்து கொடுத்தாருல அவர்கிட்ட போறான். அதே மாதிரி எல்லாரு கூடயுமே வந்து சேர்ந்து கராத்தே கத்துக்காம மாஸ்டர் கூட வந்து தனியா அவன் கராத்தே கத்துக்கிட்டு இருக்கான். இப்படியே கொஞ்சம் நாள் போல ஆகுது. அதே மாதிரி பாவேஷோட வீட்டு வாசல்ல நிறைய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் அவங்க எல்லாமே சேர்ந்துக்கிட்டு பாவேஷை போட்டு அடிச்சாங்கல்ல, அதுல உள்ள ஒரே ஒருத்தரை பார்த்தா ஹீரோ ஏற்கனவே பார்த்துட்டு இருக்காரு. எதுல அப்படின்னு பார்த்தா பாவேஷ்
ஏற்கனவே வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு உள்ளே போய் நீங்கள் தண்ணியே விட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற தண்ணி இதெல்லாமே எங்கே தான் போதுங்கிற மாதிரி கேட்கும்போது, ஆனால் அவங்க வந்து பாவேஷ் அந்த ஒரு இடத்த விட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. அவரு பார்த்தா இந்த ஒரு வீடியோலுமே இருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது ஹீரோவுக்கு இவனுமே வந்து பாவேஷ் கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி. அப்படியே கொஞ்சம் நாள் போல ஆகுது. அதே மாதிரி ஹீரோவுமே வந்து ஏர்போர்ட்டில் போல இப்போ ஹீரோயின் அதே மாதிரி இந்த கண்ணாடி போட்டோம் அவங்க 2 பேருமே ஏர்போர்ட்டில் இறக்கி விட்றாங்க. எதுக்காகனா இன்னைக்கு தான் ஹீரோ வந்து அமெரிக்கா கிளம்ப போகிறாரு. அதேமாதிரி இந்த ஒரு கார் எடுத்துகிட்டு உங்கள் 2 பேருமே இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோமே நேராக அந்த ஒரு பாஸ்போர்ட்டை கொடுக்கறதுக்காக போகிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது பாவேஷை கொன்னவங்களை நம்ம கொண்டுட்டு தான் அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஸ்போர்ட் இது எல்லாத்தையுமே வந்து தூக்கி எறிஞ்சிட்டு ஹீரோவோட அடையாளம் இது எல்லாத்தையுமே மாத்துறாரு. இனி ஹீரோட பேர் தான் வந்து பாவேஷ். அதே மாதிரி குட்டியாக உள்ள ஒரு கேமராவை போல எடுத்துக்கிறார். அதாவது ஃபோன்லேருந்து ஒரு கேமராவை போல எடுத்து அவரோட பட்டனில் வச்சுக்கிட்டு அந்த தண்ணி இதெல்லாமே ஒரு கம்பெனிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்களா லாரியாக வச்சு அந்த ஒரு இடத்துக்குள்ளே யாருக்குமே தெரியாமல் உள்ளே போகிறாரு. அதே மாதிரி தண்ணி எடுக்கிற அந்த ஒரு மோட்டரையுமே வந்து எரிச்சு விட்டுறாரு. உடனே இந்த இடத்துல உள்ள எல்லாருமே இங்கே வராங்க. ஆனால் ஹீரோ இங்கே உள்ள எல்லாருக்கூடயுமே வந்து பயங்கரமாக போல சண்டை போட்டு அதுமாதிரி புதுசாக மாஸ்க் இதெல்லாமே ரெடி பண்ணியிருக்காருல அதை தான் போட்டுக்கிறாரு. அவரோட முக வெளியில் உள்ள யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு ஆளையுமே பிடிச்சி பாவேஷ் இன்னும் சாகலை, ஏன்னா நான் தான் அந்த ஒரு பாவேஷ், நீ அந்த ஒரு ஓனர்கிட்ட போய் சொல்லுங்கிற மாதிரி இவனை விட்டுட்டு இந்த மொத்த இடத்தையுமே வந்து எரிச்சிடுறாரு. போலீஸுமே ஒரு பக்கம் பார்த்தா யார் இந்த ஒரு இடத்த எரிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து பாவேஷோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தவங்க தான் எரிச்சிருப்பாங்க. கடைசியாக கூட நாம தான் பாவேஷோட ஃப்ரெண்டுக்கு பாஸ்போர்ட் இதெல்லாமே எடுத்து கொடுத்தோம், பணத்தை வாங்கிட்டு அவன் உண்மையிலேயே அமெரிக்கா போயிட்டானா இல்லையாங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏர்போர்ட்டுக்கு போல ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் அங்கே பார்த்தா வந்து அவர் எப்போவோ அமெரிக்காவுக்கு போயிட்டாரு, அவரோட பேர் இதில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பேர் இந்த இடத்துக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா ஹீரோக்கு ஹேக்கிங் இது எல்லாமே தெரியும். அது மூலியமாக அவரோட பேரை வந்து அந்த ஒரு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். அதே மாதிரி அமெரிக்காவில் தான் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அமெரிக்காவில் நின்று ஃபோட்டோ எடுத்த மாதிரி எடிட்டிங் இதெல்லாமே பண்ணி இப்போ நெட்டில் அப்லோட் பண்ணுறாங்க. பாவேஷோட கொலைக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் காரணங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தார்ல, அவன் பார்த்தா நேரம் அவனோட வீட்டுக்குள்ளே போகிறான். அதே மாதிரி அவனோட வீட்டு கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தா திடீர்னு பின்னாலேருந்து எவனோ ஒருத்தவன் அந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை உள்ளே இடிச்சிட்டு போகிறான். யார் அப்படின்னு பார்த்தா ஹீரோ இருக்கார்ல, அவர் தான் அந்த ஒரு மாஸ்கை போல போட்டுக்கிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை பிடிச்சிடுறாரு. இவனோட கை காலு எல்லாத்தையுமே வந்து கட்டி பாவேஷை கொண்டது நீதானா, உனக்கு பாவேஷை முன்னாடி தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் எதிரில் இந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸருமே எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டு ஹீரோ கடுப்பாக்கி கையில் உள்ள ஒரு சுத்தியலை போல எடுத்துக்கிட்டு இவனோட மேலே பயங்கரமாக போட்டு அடிக்கிறாரு. உடனே இவனுமே வந்து வழி தாங்க முடியாமல், ஆமாம் எனக்கு பாவேஷை நல்லாவே தெரியும், ஆனால் நான் பாவேஷை கொள்ளலை, கொன்னவனோட பேரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இதெல்லாமே ஒரு கம்பெனியில் உள்ள ஆளுங்க திருடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவனுங்களுக்கு கீழே வந்து ஒரு அடியால் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு அவனோட பேரை அவன் சொல்கிறான். ஹீரோமே வந்து அந்த ஒரு அடியால் யாருங்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு இந்த வீட்டோட கதவை யாரோ ஒருத்தவங்க தட்டுறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தா இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கான இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வெளியில் தட்டுறாங்க. உடனே இவனுமே உள்ளே இருந்துக்கிட்டு நான் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிற மாதிரி கத்தும் போது உடனே வெளியில் உள்ள ஆளுங்க இந்த ஒரு கதவை போல உடச்சிட்டு இப்போ உள்ளே வராங்க. அதே மாதிரி ஹீரோ போட்டு அடிக்கிறதுக்காக வரும்போது ஆனால் ஹீரோ இங்கே உள்ள எல்லாரு கூடயுமே சண்டை போடுறாரு. ஆனால் ஹீரோ சாதாரணமான ஒரு மனுஷன் தானே, ஆனாலும் இவருமே வந்து பயங்கரமான அடி வாங்குறாரு. ஆனால் இங்கே உள்ள எல்லாருமே வந்து எப்படியோ பிடிச்சி இங்கே உள்ள எல்லாரோட மண்டையுமே வந்து உடச்சிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஒயர் போல இருக்குது, அதில் எப்படியோ பிடிச்சி இந்த ஒரு இடத்த விட்டு தப்பிக்கும் போது பார்த்தா இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஒரு புதுசாக ஒரு கார் வேறு வாங்கியிருக்கான், அது மேலே இப்போ ஹீரோ விழுந்துடுறாரு. அதே மாதிரி இந்த ஒரு இடத்த விட்டு ஓடுறதுக்காக போகிறாரு. ஆனால் பின்னாடியே சில ஆளுங்க இவங்க எல்லாமே துரத்திட்டு இப்போ இவனையுமே பிடிச்சிடறாங்க. பிடிச்சி இப்போ ஹீரோக்கு 4 அடியை போடும்போது ஆனால் இதே இடத்துக்குள்ளேயே மாஸ்டர் இருக்கார்ல, அவர் திரும்ப உள்ளே வந்துடுறாரு. ஹீரோ இங்கே உள்ள ஆளுங்க கிட்டேருந்து எப்படியோ இந்த ஒரு மாஸ்டருமே வந்து காப்பாற்றிடுறாரு. ஆனால் மாஸ்டருக்கு முன்னாடியே தெரியும் எதிரில் ஓடிக்கிட்டு இருக்கிறது ஹீரோ தான், அதாவது இந்த மாஸ்க் போட்டுட்டு போகிறது ஹீரோ தான் அப்படிங்கிற எல்லா விஷயமே மாஸ்டருக்கு தெரியும். கவர்மெண்ட் ஆஃபீஸரை பிடிச்சி வந்து பாவேஷை கொண்டது யாருங்கிற மாதிரிலாம் கேட்டார்ல, அது எல்லாத்தையுமே வந்து ஹீரோ அவரோட பட்டனில் உள்ள அந்த ஒரு கேமராவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அது அப்படியே இப்போ யூடியூப்ல போறாரு. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தா சூப்பர் ஹீரோஸ் கதை எழுதுவார்ல ஒருத்தர் ஹீரோட ஃப்ரெண்ட், அவருக்கு பார்த்தா வந்துருது. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா கண்டிப்பாக நம்மளோட ஃப்ரெண்டு இந்த ஒரு வேலையை பார்த்துருக்க மாட்டான், இந்த இன்ச் ஆஃப் அப்படிங்கிற அந்த ஒரு சேனலை பார்த்து யாரோ ஒரு பையன் இன்ஸ்பயர் ஆகி அவன் தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தை நிறைய ஹீரோக்குமே வந்து ஃபோன் எடுத்து சொல்றாரு. ஆனால் ஹீரோமே வந்து அவர் அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி இந்த விஷயத்தை நான் பண்ணல, வேற ஏதோ ஒரு பசங்க தான் பண்ணியிருப்பாங்க, நான் இப்போ அமெரிக்காவில் இருக்கேன், அது மாதிரி நான் இப்போ பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இப்போ ஃபோன் கலப்பை கட் பண்ணிடுறாரு. வெளியில் ஃபுல்லாக எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால கண்டிப்பாக அந்த ஒரு அடியாள் இருக்கான்னு அவனை அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் உங்க எல்லாமே சேர்ந்து அவனை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வேற ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு அங்கே பார்த்தா சாப்பாடு ரூம் இது எல்லாத்தையுமே வந்து கொடுத்து அவனை ஜாலியாக வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு கம்பெனியோட ஓனருமே வந்து இந்த ஒரு வீடியோவை எப்படியாவது டெலிட் பண்ணி ஆகணும், அப்படி இல்லாட்டி இந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படியாவது மாற்றி ஆகணும், அப்படி இல்லாட்டி நம்ம கம்பெனியோட மேலே ஏதாவது ஒரு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸரை மிரட்டி தானே இந்த விஷயம் இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோ வாங்கினாரு. ஆனால் அவரை பார்த்தா வந்து போலீஸ் உங்க எல்லாமே சேர்ந்து கொண்டுறாங்க. அதாவது இந்த போலீஸ் உங்க எல்லாருமே அந்த கம்பெனிக்கு கீழே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே கொண்டுட்டு வெளியில் உள்ள மக்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா அந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து தூக்குல தொங்கி இறந்து போயிட்டாரு, அதே மாதிரி அவர் ரொம்பவே நல்லவர், அவர் சொன்னது இது எல்லாமே வந்து பொய் தான், அதாவது வீடியோவில் பார்த்தீங்களா அது எல்லாமே வந்து பொய் தான், அந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை எவனோ ஒருத்தவன் மிரட்டி தான் அந்த விஷயம் எல்லாமே வந்து பேச வச்சிருக்கான். அதே மாதிரி பாவேஷ் இன்னும் சாகவே இல்லை, பாவேஷ் இப்பயுமே வந்து ஒரு டெரரிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லும் போது ஆனால் வெளியில் உள்ள மக்கள் இது எல்லாத்தையுமே நம்பிடுறாங்க. அதே மாதிரி பாவேஷ் டெரரிஸ்ட்டுங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஹீரோமே
எல்லாருமே வந்து கடுப்பாகி பாவேஷை இன்னுமே வந்து இந்த ஊர்ல உள்ள மக்கள் தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு இந்த ஆளுங்க என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க எல்லாருமே நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இப்போ மாறு வேஷம் போட ஆரம்பிக்கிறார். அந்த அடியால் எங்கெங்கெல்லாம் போறானா அது எல்லாத்தையுமே இப்போ ஹீரோ ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி மாஸ்டர் கிட்ட வந்து தனியாக இப்போ கராத்தே கத்துக்கிறாரு. அதே மாதிரி இவனுங்க கிட்டே இருந்து நம்ம தப்பிக்கணும்னா நமக்கு ஒரு சூப்பர் பைக் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவராவே ஒரு பைக்கை போல இப்போ ரெடி பண்றாரு. ஹீரோ ஒரு நாள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஹீரோட ஃப்ரெண்ட் அந்த கண்ணாடி போட்டவர் இருக்கிறல அவரு பார்த்தா இப்போ ஹீரோவை பார்த்துறாரு. உடனே அவருமே வந்து ஹீரோ தங்கி இருக்கிற அந்த ஒரு இடத்த போல கண்டுபிடிச்சு எதுக்காக நீங்க உள்ள ஆளுங்க எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கா, அதே மாதிரி அமெரிக்கா போகாம நீ என்னதான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஹீரோமே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. ஆனா இதை கேட்ட இவருமே எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா, இதனாலதான் வந்து பாவேஷை செத்துருக்கான். ஆனா அந்த விஷயமே வந்து எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. ஒன்னையுமே வந்து இங்க உள்ள ஆளுங்க ஈஸியா கொன்னுடுவானுங்க, அதனால நீ இந்த ஒரு இடத்த விட்டு நீ ஓடிருங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா ஹீரோ வந்து இல்ல பாவேஷ் கொன்னதுக்காக நான் இங்க உள்ள எல்லாருமே நான் கொல்ல போறேங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த அடியால வந்து ஒரு பார்ட்டி நடக்கிற ஒரு இடத்துக்குள்ள போய் தான் ஒரு ஆள் கிட்ட அது ஒரு தனியான ரூம்ல உட்காந்து பேசுவான். அதாவது உங்களோட பிசினஸ் விஷயங்கள் இது எல்லாத்தையுமே பேசுவான். அந்த ஒரு ரூம்குள்ள வந்து அந்த அடியால் உள்ள போறதுக்கு முன்னாடி ஹீரோ உள்ள போய் டேபிளுக்கு அடியில ரெக்கார்ட் பண்ற ஒரு டிவைஸ் வச்சிருக்காரு. இந்த அடியால் எதிரில் உள்ள ஒரு ஆள் கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்மளோட கம்பெனியோட மேல சில மக்கள் வந்து தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட கம்பெனியை வந்து நல்ல விதமா மாத்தணும்னா மக்களுக்கு நம்ம நிறைய ஃப்ரீயா தண்ணி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்ம ஒரு தண்ணியை திருடிக்கிட்டு இருக்கோம்ல ஒரு பைப் லைனை, அந்த பைப் லைனை முதல்ல வெடிக்க வைக்கணும். வெடிக்க வச்சிட்டோம்னா வந்து சிட்டியில் உள்ள மக்கள் உங்க யாருக்குமே வந்து தண்ணி கிடைக்காது. ஆனா நாம ஃபுல்லாமே வந்து லாரி ஃபுல்லா தண்ணியை ஃபில் பண்ணிட்டு மக்கள் உங்க எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயா தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் மக்கள் இவங்க எல்லாருமே வந்து நம்மள நம்ப ஆரம்பிச்சு நம்ம கிட்ட நிறைய தண்ணியுமே வாங்குவாங்கிற மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த எல்லா விஷயமே இப்போ ஹீரோக்குமே தெரிஞ்சிருது. அதே மாதிரி இந்த ரூம் அவுட் வந்து ஒரு அடியால் இவங்க எல்லாருமே வெளியில போறாங்க. ஹீரோ யாருக்குமே தெரியாம அந்த ரூம்குள்ள போய் அவர் ரெக்கார்ட் பண்ற அந்த ஒரு டிவைஸ் வச்சிருக்காருல அந்த ஒரு டிவைஸ் எடுக்கிறாரு. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்தா சிசிடிவி கேமரா மூலியமா ஒரு போலீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. பாஸ்போர்ட் இதெல்லாமே ஹீரோக்கு அடிச்சு கொடுத்தான்னு அந்த ஒரு போலீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கான். யார் இந்த ஒரு வயசான ஆள் வந்து நம்மளே ஃபாலோ பண்ணி வரான் அப்படின்னு சொல்லிட்டு நேர ஹீரோ கிட்ட போறான். அதே மாதிரி ஹீரோமே இவனை பார்த்துட்டு இவங்கிட்ட மாட்டினோம்னா நம்மளை கொன்னுடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடத்த விட்டு வேகமா ஓடுறாரு. உடனே இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு அடியாள் இருக்கான்னு அவனுமே இப்போ ஹீரோவை துரத்திக்கிட்டு ஓடுறான். ஹீரோ அந்த ஒரு சூப்பர் பைக்கை போல எடுத்துட்டு வேகமா இப்போ திருவிட்டு போறாரு. ஆனா திடீர்னு பார்த்தா பிரேக் அடிக்கிறாரு. எதுக்காகன்னு பார்த்தா எதிரில் இப்போ சிக்னல் போட்டிருக்காங்க. கிரீன் லைட் வந்த பிறகு இப்போ திரும்பியுமே இப்போ ஹீரோ வேகமா போறாரு. ஆனா பின்னாடி அந்த அடியாளோட ஆளுங்க அவங்க எல்லாருமே வந்து பைக்ல இப்போ ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு போலீஸுமே வந்து சுத்தி உள்ள போலீஸ் உங்க எல்லாருக்குமே வந்து அலர்ட் பண்றான். எதுக்காகனா ஒரு டெரரிஸ்ட் பைக்ல இருந்து தப்பிச்சு இந்த ஒரு இடத்த விட்டு போகணுங்கிற மாதிரி நினைக்கிறான். அது மாதிரி ரோடு இது எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஹீரோ வரும்போது பார்த்தா எதிரில் ரோடு இது எல்லாமே பிளாக் ஆயிருக்கு. ஆனா ஹீரோ டக்குன்னு இப்போ சைட்ல போல திரும்பி இப்போ ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்கோ அதுக்குள்ள இப்போ வேகமா வண்டியை விட்டுறாரு. எல்லாருமே வேகமா இப்போ பைக்கை திருவிக்கிட்டு வரும்போது பார்த்தா திடீர்னு ஹீரோ இங்க உள்ள எல்லாரும் முன்னாடியுமே காண போயிடுறாரு. அப்படி ஹீரோ எங்க தான் போனா அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கும்போது பைக்கை விட்டுக்கிட்டு நேரம் ட்ரெயினுக்குள்ளே ஹீரோ ஏறி இருக்காரு. உடனே வெளியில உள்ள ஆளுங்க அவங்க எல்லாமே இந்த ஒரு ட்ரெயினுக்குள்ள ஏறி இப்போ ஹீரோ கூட சண்டை போடுறதுக்காக போறாங்க. ஆனா ஹீரோ இங்க உள்ள எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு இந்த ஒரு ட்ரெயின்ல இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்பி போயிறாரு. ஆனா அந்த ஸ்டேஷன்ல பார்த்தா அந்த போலீஸ் உங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு ட்ரெயினை செக் பண்றதுக்காக நிக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே ட்ரெயினை செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஹீரோ வண்டி எடுத்துட்டு போல இப்போ வேகமா வெளியில கிளம்பிடுறாரு. அந்த வண்டியை வேகமா போக வைக்கிறதுக்காக பவர் பூஸ்ட் இது எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு பட்டனை அழுத்தும் போது பார்த்தா அது ஒர்க் ஆகவே மாட்டேங்குது. பின்னாடி உள்ள ஆளுங்க எல்லாமே வந்து இப்போ ஹீரோ பைக்ல வந்து பிடிக்கிறதுக்காக வராங்க. ஆனா ஹீரோ இங்க உள்ள ஆளுங்க எல்லாமே வந்து உதச்சிட்டு திரும்ப திரும்ப போல அந்த ஒரு பட்டனை அழுத்திக்கிட்டா இருக்காரு. இப்போ திடீர்னு பார்த்தா அந்த ஒரு பூஸ்ட்டுமே இப்போ ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. அப்படியே ஹீரோ சல்லுன்னு இந்த ஒரு இடத்த விட்டு போல தப்பிச்சிடுறாரு. அவனுங்க பேசின எல்லா விஷயத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியாச்சு, இவனுங்க இப்போதைக்கு மாட்டிக்கிட்டானுங்க அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா திடீர்னு அவரோட ஃப்ரெண்டு ஃபோன் எடுக்கிறாரு. ஃபோன் அடிச்சு வேகமா நியூஸை பாரு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோமே நியூஸை பார்க்குறாரு. நியூஸ்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஹீரோ மாறு வேஷத்துல ஒரு பார்ட்டிக்கு உள்ள போனார்ல, அதாவது உங்க எல்லாமே வந்து பேசுறதை கேட்கறதுக்காக இந்த வீடியோ பார்த்தா இப்போ நியூஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி நியூஸ்ல உள்ளவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு போலீஸை கொண்டுட்டு அவரோட வேஷத்துல பாவேஷ் இப்போ உள்ள போயிருக்கா. ஆனா இப்போ வரைக்குமே வந்து பாவேஷோட முகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி இந்த ஒரு பார்ட்டிக்குள்ள போய் இவன் கூட உள்ள சில டெரரிஸ்ட் கூட பேசியிருக்கான். அது என்ன சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பைப் லைனுக்குள்ள ஒரு தண்ணி போய்கிட்டு இருக்குல்ல, அதாவது மக்களுக்கு போற தண்ணி, அந்த ஒரு பைப் லைனை வந்து பாவேஷ் வெடிக்க வைக்க போறான், அது ஒரு பாம்பை வச்சுங்கிற மாதிரி நியூஸ் சேனல்ல ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பவுமே பார்த்தா பாவேஷை தான் எல்லாமே தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால ஹீரோமே வந்து கடுப்பாகி மக்கள் கிட்ட பாவேஷ் நல்லவன் அப்படிங்கறத நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பாம்பு வச்சு அந்த ஒரு இடத்த இப்போ வெடிக்க வைக்க போறாங்களா, அந்த ஒரு பைப் லைன், அந்த ஒரு இடத்துக்குள்ள யாருக்குமே தெரியாம உள்ள போறாரு. உள்ள போகும்போது பார்த்தா ஹீரோவை சுத்தி ஃபுல்லாமே நிறைய அடியாளங்க எல்லாமே வந்துடுறாங்க. உடனே ஹீரோ கையில் உள்ள ஒரு குச்சியை போல எடுத்துட்டு இங்க உள்ள எல்லாரு கூடயுமே சண்டை போடுறாரு. அதே மாதிரி இங்க உள்ள எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு அந்த ஒரு பாம்பை எடுக்கிறதுக்காக போறாரு. ஆனா திடீர்னு பார்த்தா பக்கத்துல இந்த போலீஸ் உங்க எல்லாருமே வந்துடுறாங்க. ஹீரோ இங்க உள்ள ஆளுங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு இப்போ ஹீரோட முதுகுல கத்தி வச்சு போல குத்தி இப்போ ஹீரோவை கீழே உழுவ வச்சு இங்க உள்ள எல்லாருமே சேர்ந்து இப்போ ஹீரோவை பிடிச்சிடுறாங்க. எதிரோல இந்த ஒரு போலீஸுமே வந்து ஹீரோட முகத்தை பாக்குறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, நாம பாஸ்போர்ட் அடிச்சு கொடுத்தா அந்த பாவேஷோட ஃப்ரெண்டு தான் பாவேஷோட பேர்ல இந்த எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க நடந்துகிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்தா தூரத்துல இருந்து ஹீரோட ஃப்ரெண்ட் அந்த கண்ணாடி போட்டவன் இருக்கான்னு அவன் பார்த்தா வீடியோ எடுத்துக்கிட்டு
இருக்கான். அவன் எப்படி இந்த ஒரு இடத்துக்குள்ள வந்தான்னா, பாவிஸ் சாவுறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு வீடியோ எடுத்திருந்தான்னு, அதே மாதிரி ஹீரோமே வந்து கடைசியா ஒரு வீடியோ எடுத்திருந்தாரு. அந்த வீடியோ வந்து இவருக்குமே அனுப்பியிருந்திருக்காரு. இவருமே அந்த ஒரு வீடியோ பார்த்த பிறகு தான் தெரியுது நம்மளோட ஃப்ரெண்டு வந்து அந்த ஒரு பாம்பை எடுக்கிறதுக்காக அந்த ஒரு பைப்லைன் இருக்கிற அந்த ஒரு இடத்துக்கு போறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இவருமே வந்து எதுக்குமே கையில கேமரா எடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்கிற எல்லா விஷயமே இப்ப கேமரால எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பாம்புமே பார்த்தா இப்ப வெடிக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த ஒரு பைப்லைன் உடஞ்சு தண்ணி இதெல்லாமே வந்து வேஸ்டா இப்ப வெளியில கொட்டிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஹீரோ ஒரு பாலத்துக்கிட்ட போல அழைச்சிட்டு போய் ஹீரோட நெத்திலே கண்ணை வைக்கிறாங்க. ஏன்னா நீ தான் அந்த ஒரு பாம்பை வச்ச அப்படிங்கிற எல்லா விஷயமே வெளியில உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு ஒன்னதான் எல்லாமே டெரரிஸ்ட்ங்கிற மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில உள்ள கண்ணை போல எடுக்கிறாங்க. ஆனா எதிர்ல போலீஸுமே வந்து தப்பே பண்ணாத ஒருத்தவனை நம்ம கொல்ல போறோமே அப்படின்னு சொல்லிட்டு கையில உள்ள கண்ணை வந்து ஹீரோட தலையில தான் வச்சிருந்தாரு. ஆனா இப்போதைக்கு அந்த ஒரு கண்ணை கொஞ்சம் கீழே இறக்கி ஹீரோட உடம்புல போல சுட்டு அப்படியே அந்த ஒரு பாலத்துக்கு கீழே இப்போ ஹீரோவை தள்ளிடுறாரு. இப்போ ஹீரோக்கு பார்த்தா பாதி உயிர் போல இருக்கு. இங்க உள்ள ஆளுங்க உங்க எல்லாருமே போன பிறகு ஹீரோட ஃப்ரெண்டுமே இந்த ஒரு தண்ணிக்கு உள்ள போல குதிச்சு இப்போ ஹீரோவை தேடுறாரு. ஆனா தேடும் போது பார்த்தா ஹீரோ சுத்தமா கிடைக்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஹீரோ கிடைக்கிறாரு. அதே மாதிரி ஹீரோமே வந்து அழைச்சிக்கிட்டு நேரம் இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ விடுறாரு. ஹீரோட பேரையே வந்து மாற்றி இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாரு. அதே மாதிரி வெளியில் பார்த்தா கவர்மெண்ட் உங்க எல்லாருமே வந்து மக்களுக்கு எப்படி தான் தண்ணி கொடுக்குறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போது அதே இடத்துக்குள்ள அந்த கம்பெனியோட ஓனர் இருக்கான்னு அவன் உள்ள வரும். உங்ககிட்ட வந்து மக்களுக்கு கொடுக்குற தண்ணி இல்லை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு பைப்பை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்கிற விஷயமே தெரியும். ஆனால் எங்கள் கிட்ட வந்து நிறைய தண்ணி இதெல்லாமே இருக்குது. நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இந்த ஒரு தண்ணியை கொடுக்குறோம். அதே மாதிரி கவர்மெண்டான நீங்களுமே வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எதிரில் இவருமே சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இந்த ஓனர் கொஞ்ச நாள் மட்டும்தான் தண்ணி இதெல்லாமே வந்து ஃப்ரீயாக கொடுப்பான். அதே மாதிரி மக்கள் உங்க எல்லாருக்குமே வந்து தண்ணி இதெல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறான். அதே மாதிரி ஹீரோமே பார்த்தா இப்போ உடம்பு இதெல்லாமே குணமாகிடுது. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து வெளியில் உள்ள மக்கள் வந்து பாவிஸ் டெரரிஸ்ட்டுங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பாவிஸோட கேஸை பார்த்தா இப்போ ஹீரோனுமே எடுத்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஹீரோ இருக்கார்ல அவருமே கொஞ்சம் கொஞ்சமாக போல ரெடியாகி திரும்பியுமே பழி வாங்குறதுக்காக இப்போ போறாரு. அதே மாதிரி அந்த ஒரு ஓனரோட வீட்டுக்குள்ளேயே பூந்து அந்த ஒரு ஓனர் இதே இடத்துல கொண்டுறாரு. போலீஸ் தான் வந்து ஹீரோவை கொல்லாம ஹீரோட உடம்புல சுட்டார்ல அந்த ஒரு போலீஸுமே வந்து உண்மை இது எல்லாத்தையுமே வந்து வெளியில் உள்ள மக்கள் கிட்ட ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது வெளியில் உள்ள மக்களுக்கு பாவேஸ் ஒன்று டெரரிஸ்ட் கிடையாது, அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக இருந்த ஹீரோ இப்போ ஒரு சூப்பர் ஹீரோவா மாதிரி தப்பு இதெல்லாமே தடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இதோட இந்த ஒரு படத்தை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.